இந்த மாதிரி டாக்ஸுக்கெல்லாம் ஃபீலிங்ஸ் இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ ஒரு ரீசன்ட் ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, டாக்ஸ் வந்து அவங்களோட ஓனர்ஸை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது அவங்க கண்ணில் டியர்ஸ் வருன்ற மாதிரி ஒரு ஸ்டடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்னன்னா, ஒரு 18 டாக்ஸை வச்சு ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஓனரை பார்க்கும்போது டாக்ஸ் கிட்ட இருந்து டியர்ஸ் வந்துருக்கு. ஓனர் இல்லாதவங்க பார்க்கும்போது எந்த ஒரு இதுவும் இல்லை, ஓனர்ஸை பார்க்கும்போது மட்டும் டியர்ஸ் வந்திருக்கு. இதை வச்சு டாக்ஸுக்கு வந்து டியர்ஸ் வருன்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. டாக்ஸுக்கு வந்து கண்ணில் தண்ணி வருதுன்னா அதுக்கு 3 விஷயமா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஹை ப்ராப்ளம், ஐ இன்ஃபெக்ஷன் ஆனால் கண்ணில் வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டஸ்ட்டோ அந்த மாதிரி ஏதோ படும்போது கண்ணில் தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. அது கண்ணு நிற்காமல் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம அதோட கண்ணை பார்த்து அதுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் பண்ணணும். செகண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, சேடாக இருந்தால் டியர்ஸ் வருன்றாங்க. ஒரு டாக் வந்து அழுகுறதுன்னா எப்படி, ஒரு கதை மனுஷங்க எப்படி அழுவாங்க ரொம்ப ஃபீல் பண்ணி, அந்த மாதிரிலாம் அழுவாது. நம்ம உலகத்திலே ஒரே ஒரு அனிமல் பயங்கரமாக அழுவும்னா அது நம்ம ஹியூமன்ஸ் தான். மற்ற எந்த அனிமல்ஸும் வந்து அழுவாது. கண்ணில் லைட்டாக டியர்ஸ் வரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ ஒரு டாக் வந்து சேடாக இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு 4 டிப்ஸ் இருக்குது, அதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எனர்ஜி பயங்கரமாக ட்ராப் ஆகிடுன்றாங்க. டாக்ஸ்னால் எப்படி நல்லா துருத்துருன்ட்டு வழியாக விளையாடிட்டு இருக்கோம், அந்த மாதிரி இருக்கும். சப்போஸ் சேட் ஆகும் போது ஒரு எனர்ஜி ட்ராப் இருக்கும், ஓரமாக போய் உட்காந்துக்கும், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்ணு சின்னதாகிடும், சுருங்கிடும்ன்றாங்க. கண்ணு நல்லா ஓப்பனாக இருக்காது, கொஞ்சம் கண்ணு சுருங்கின மாதிரி சுற்றிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, சத்தமாக குலைக்கும்ன்றாங்க. சத்தமாக குலைக்கும், ஊழையிடும், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரீட்ஸ் ஏதாவது இப்போ நீ ஒரு பாலை தூக்கி போடுற அந்த மாதிரி கேம்ஸ், இந்த மாதிரி ஒரு போனோ ஏதோ விளையாட கொடுக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு டாகுக்கு வந்து எப்படி ஹாப்பி டியர்ஸ் வந்துருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுன்னு சில இதெல்லாம் இருக்குது. இதுலேயும் அதான் சொல்கிறாங்க, லவுடாக குலைக்குன்றாங்க. நம்ம லவுடாக குலைக்கும் போது அது ஒரு ரீசனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாடி ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், மேபி ஜம்ப் கூட பண்ணும், ஜம்ப் பண்ணி கூட குலைக்கும், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளை நல்லா பார்க்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐ கான்டாக்ட் மேக் பண்ணும், வாழை ஆட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா வாழை ஆட்டம், நம்மளை ஐ கான்டாக்ட் மேக் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபேஸை வந்து லிக் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சயின்ஸ்லாம் இருந்தால் டாக்ஸ் வந்து ஹாப்பியாக இருக்குது, அவங்க ஓனரை பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது, அதில் டிஎஸ் வரது கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.